இன்றைக்கி நல்ல மழை, நல்ல காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்க போகிறேன். கால் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அந்த முடி போக நல்லா தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பீசஸ்லாம் எடுத்து நல்லா அந்த கருகுன பகுதியெல்லாம் அந்த மாதிரி கத்தி வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு குக்கரில் வந்து இந்த எல்லா பீசஸுமே சேர்த்துக்கலாம். கூட வந்து உப்பு மஞ்சள் தூள் தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் வந்து ஒரு 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சரி பாதியாக எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து 2 தக்காளி நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் ஆட்டுக்கால் வேக வச்சோம் பார்த்தீங்களா அந்த தண்ணி சேர்த்து நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். நல்லா வேகட்டுங்க. இப்போ ஆட்டுக்கால் வெந்துருச்சான்னு ஒரு டேஸ்டிங் செக்ஷன் தான் போச்சு. நம்ம சேர்த்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி குழைவாக வந்துடணும். இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சா இந்த மட்டன் லெக் பீசஸ் வந்து அந்த குழம்போடு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா 20 நிமிஷம் நல்லா தளன்னு கொதிக்கட்டும். கடைசியாக தேங்காய் கொஞ்சம் கசகசா வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். கடைசியாக வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இறக்குனீங்கன்னா நல்லா கமன்னு ஆட்டுக்கால் குழம்பு வந்து தயார். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். டாடா பாய்.